இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிவன் கண்ணில் மார்க்கெட் சைஸ் கூட தொடங்கியிருக்கிறேன். இது வந்து மொத்தம் 31 பூ போட்டிருக்கிறேன். 31 பூ போட்டிருக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு வந்து ரோஸ் கலரில் 2 ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இங்கே 8, அப்படி 2, சென்டரில் 7, மெரூன் கலரில் 7 போட்டிருக்கிறேன். ரோஸில் 2, லாஸ்ட்டில் 8 மெரூன், ஓரத்தில் 2 ரோஸ் போட்டிருக்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லாம் இதுக்கு வந்து ஒயர் வந்து 10.75 அடி வெட்டியிருக்கிறேன். 10.75 அடியில் ஒயரெல்லாம் வெட்டிட்டு ஒவ்வொரு பூவாக இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். ஒவ்வொரு பூவாக போட்டுட்டு அதை வந்து இங்கே மேலே வந்து சிவன் கண் மாதிரி சிவன் கண் நாட் போட்டுக்கணும். மேலே கீழே சிவன் கண், சென்டரில் நம்ம போட்டதுலாம் சாதா நாட்டு, மேலே வந்து சிவன் கண் நாட்டு. இந்த கூட முடியும் போது எப்படி வருது அப்படிங்கிறத காட்டுறேன்.